2 பேரும் பெரிய தப்பு எதுவும் பண்ணலனா கூட சட்டத்தின் பார்வையில நீங்க ஒரு குற்றவாளி தான். உங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கணுங்கிறத சட்டம் தான் முடிவு செய்யணும். அரஸ்ட் தம். எஸ் சார். சார், இந்த பசங்க நினைச்சிருந்தா இந்த நடுக்காட்டுக்குள்ள இந்த பொண்ணுங்களை என்ன வேணாலும் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா அப்படி எதுவுமே பண்ணல. ரொம்ப நல்ல பிள்ளைங்க சார். சார், ரொம்ப நல்ல பசங்க சார். ஏதோ புத்தி கெட்டு போய் தப்பு பண்ணிட்டாங்க. கொஞ்சம் மன்னிச்சு விட்டுருங்க. வேன்ல ஏத்தி உங்களை ஸ்டேஷன் கொண்டாங்க. அதான் நீ கை கொடுக்க மாட்டல. கொடு. அங்கிள் சீக்கிரமா வந்துடுறேன். உங்களெல்லாம் திரும்பி வந்து கண்டிப்பா பார்க்குறேன். சரிங்களா? ஓகே சார். பாய். பாப்பா இப்படிதான் தோட்டராஜேந்திரனோட கதை முடிவுக்கு வந்துச்சு. சார், அந்த பஸ்ஸை கடத்தின 2 பேரும் இப்ப எங்க எப்படி இருக்காங்கன்ற விவரம் தெரியுங்களா சார்? அநேகமா அவங்க 2 பேரும் ஏதாவது ஒரு ஜெயிலில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்தாம்மா செக்கு. இந்த செக்கை கொண்டு போய் ஃபாதர் ஜேம்ஸ்ட்ட கொடுத்துட்டு குழந்தைங்களை பார்த்துட்டு ரூமுக்கு வந்துருங்கம்மா. நீங்க ஹோட்டல்ல இருங்க. ஓகேம்மா, சீக்கிரம் வந்துருங்க. நாங்க வந்துடுறோம். இந்த ஆசிரமத்துக்கு வந்து 1 இயர் ஆயிடுச்சுல. ஹேய், நம்ம பஸ். நம்ம ஃபர்ஸ்ட் போய் குழந்தைகளை எல்லாம் பார்க்கணும். புரியுதா? என்னக்கா மிஸ் பண்றியா? அவங்க கூட இருந்த ஒவ்வொரு நாளுமே ஸ்வீட் மெமரிஸ்ல. உனக்கு வேணா ஸ்வீட் மெமரிஸா இருக்கலாம். அந்த ஆந்த கண்ணு பைத்தியம் மட்டும் என் கையில மாட்டிருச்சு. அவனு ஏய், நீங்க எங்க இங்க? ஹேய், உன்னை பத்தி தான் இப்ப நான் சொன்னேன். ஐயோ, 100 ஆயுசு வாழ்ந்துருவியா? ஆமா, இங்க எப்படி? என்ன பண்றது? நீ வாட்சி தான் தப்புன்னு சொல்லிட்ட. அதுக்கப்புறம் எப்படி நாங்க திருட முடியும்? உழைச்சி கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் அந்த பசங்க, அந்த பஸ் எல்லாத்துக்கும் நாங்க தான் காடி எடுத்துமா. சூப்பர், குடுக்கை. தம்பி, அதுக்கும் இதுக்கும் தான் நீ ஆசைப்படாத. நாம ஜெயிச்சு காட்டுவோம் இந்த ஊரு முன்னால. பரீட்சையில் பெயிலாம் நான் முயற்சிய பண்ணு. உன் வாழ்க்கையில ஒரு நாள் நீதாண்டா வின்னு. பரீட்சையில் பெயிலாம் நான் முயற்சிய பண்ணு. உன் வாழ்க்கையில ஒரு நாள் நீதாண்டா வின்னு. நீ பார்த்த பிகரு உன்னை வெறுத்து ஓடுண்டா. நீ ஒரே பண்ணாத நல்ல பொண்ணு கிடைக்குண்டா. எல்லாத்துக்கும் கவலைப்பட்டா ஆயிடுவ காலியா. கஷ்டங்களை மறந்து போட்டு வாழணுண்டா ஜாலியா.